ஆசை எல்லோருக்குமே நிறைய ஆசை இருக்கும். எனக்கும் ஆசை இருக்கு. என்னதான் நமக்குள்ள எவ்வளவு ஆசை இருந்தாலும் அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன ஆசைக்குள்ளேயும் சொல்ல முடியாத ஆழமான சந்தோஷம் இருக்கும். ஒரு சில நேரம் அந்த சந்தோஷம் நம்மளோட கண்ணீரை கூட துடைச்சி இருக்கும். அப்படி நம்ம கண்ணீரை துடைக்கிற அந்த சின்ன ஆசை, அதாவது என்னோட ஆசை என்னன்னா, எங்க ஊரோட புது கோவில், இல்ல எங்களோட புது வீடு, அதோட திறப்பு விழா. நமக்குள்ள இருக்கிற எந்த வேறுபாடும் இல்லாம, நீ நான் நல்லவன் கெட்டவன் எந்த வேறுபாடும் இல்லாம, எங்க ஊரு மக்கள் எல்லாரும் ஒன்னா இங்க புது வீட்டுல அடியெடுத்து வைக்கிற அந்த தருணம், வார்த்தையால சொல்ல முடியாத தருணம் அது. கதிர் ஒளியும் காற்றின் ஓசையும் குமரி கடலின் தாளாட்டும் ஒன்றிணைந்த இசைக்கும் பாடலின் கீதமே எங்கள் ஊர் கொட்டில் பாடு. உள்ளத்தின் ஆசையோ நினைவின் வரிகளோ காகித உலகமோ ஒன்றிணைந்து எழுதும் கவிதையே எங்கள் ஊர் கொட்டில் பாடி. நிலவு ஒளி போல் மின்னும் மனதின் கவிதை இது, நினைத்தாலே மனதை உருக்கும் பாடல் இது. ஏனென்று தெரியவில்லை, ஆனால் உன்னை காணும் காலம் எல்லாம் வாழ்வனைத்தும் நான் தேடிய ஆசைகள் அனைத்தும் என் கண்ணீரை துடைத்து கவலையில்லா உன் இல்லத்தை நான் சந்தித்தேன். நமக்கு பிடிச்சவங்க கூட இருந்தா நமக்கு சந்தோஷமா இருக்கும். அதுவே நமக்கு பிடிச்ச இடத்துல இருந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும். எனக்கு பிடிச்ச இந்த ஊரோட மக்கள், எனக்கு பிடிச்ச இடத்துல இருக்கிறத பார்க்கும்போது என்னோட இந்த சின்ன ஆசை, அது என்னோட சந்தோஷமா இருக்கும். ஏன் எனக்கு மட்டுமா அது சந்தோஷமா இருக்கும், உங்க எல்லாருக்குமே அது சந்தோஷமா இருக்கும். ஆனந்தம் நிறைந்த ஊர் இது, துன்பமில்லா ஊர் இது, அன்பின் கோவில் இது, பசுமை நிறைந்த பூமி இது. எங்கள் ஊரே எங்கள் ஊரே, புதிய வாழ்வின் தொடக்கம் இது, ஒற்றுமையின் கதை இது, நில ஒளியின் அழகு இது, பல ஆசைகளின் நினைவு இது, கனவின் இல்லம் இது. எங்கள் ஊரே எங்கள் ஊரே, இதுவே எங்கள் ஊர் கொட்டில் பாடு.